பூசையப்பா என ஆசையுடன் உம்மை சூழ்ந்து வருகிறோம். பெரும் ஓசையின்றி நீராட்சி வரும் புதுமைகள் இங்கே காண்கிறோம். Virus. Virus. Virus.
Virus. இப்பொழுது பாய்மர படகு போட்டிக்கான பரிசுகள் வழங்கும் நேரம். மீனவர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான பாய்மர படகு போட்டியானது வெண்ணிலி விளையாட்டு குழுவின் 75வது ஆண்டு பவள விழாவை முன்னிட்டு 5 நபர்கள் சேர்ந்திருந்த போதிலும் இந்த படகு போட்டியை கண்டிப்பாக நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு திட்டமிட்டு இந்த போட்டியை வெண்ணிலி விளையாட்டு குழுவினர் நடத்தினர். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட அனைத்து அணியினரும் பாராட்டப்பட வேண்டியவர்கள். காரணம், அந்த 5 பேர் மட்டுமே தான் பெயர்களை பதிவு செய்தனர். எனவே கண்டிப்பாக போட்டியை நடத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த போட்டி நடத்தப்பட்டது. இந்த போட்டியிலே முதல் பரிசாக ரூபாய் 60,000. முதல் பரிசு ரினோ குரூப்ஸ். முதல் பரிசு ரினோ குரூப்ஸ். இந்த முதல் பரிசை வழங்குபவர்கள் பிரிட்ஸ் நண்பர்கள் குழுவினர். முதல் பரிசு 60,000 வழங்குபவர் பிரிட்ஸ் நண்பர்கள் குழுவினர். ரினோ குரூப்ஸ் அனைவரும் மேடைக்கு வந்து நம்முடைய பங்கு தந்தை அவர்களுடைய கரங்களால் பொன்னாடை போர்த்தப்பட்டு அவர்களுக்கு இந்த முதல் பரிசு வழங்கப்படுகிறது. Virus. முதல் பரிசு வழங்கிய பிரிட்ஸ் நண்பர்கள் குழுவிற்கு வெண்ணிலி விளையாட்டு குழுவின் சார்பிலே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இரண்டாம் பரிசு மைக்கேல் ராஜ் குரூப். இரண்டாம் பரிசு மைக்கேல் ராஜ் குரூப். இரண்டாம் பரிசு ரூபாய் 30,000 வழங்குபவர்கள்
சென்னை வாழ் கூட்டப்பள்ளி மக்கள். இரண்டாம் பரிசு ரூபாய் 30,000 வழங்குபவர்கள் சென்னை வாழ் கூட்டப்பள்ளி மக்கள் நலச்சங்கம். Virus. Virus. மூன்றாம் பரிசு விட்மன் குரூப்ஸ். மூன்றாம் பரிசு விட்மன் குரூப்ஸ். தெய்வ Virus. திரு சூசே அந்தோனி அவர்களின் நினைவாக அவருடைய மகன் திரு ஜான்சன் அவர்கள் ரூபாய் 15,000 வழங்குகிறார்கள். மூன்றாம் பரிசு ரூபாய் 15,000 திரு ஜான்சன் அவர்கள் வழங்குகிறார்கள். விட்மன் குரூப்ஸ். Virus. நான்காவது மற்றும் ஐந்தாவது இடங்களை பிடித்த குழுவினருக்கு இப்பொழுது Virus. வேஷ்டி வழங்கப்படும். அந்தந்த குரூப்பினுடைய தலைவர்கள் வந்து அந்த வேஷ்டியினை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 9 பேருக்கும் 9 வேஷ்டிகள் வழங்கப்படும். அந்தந்த குரூப்பை சேர்ந்தவர்கள் மேடைக்கு வந்து அந்த வேஷ்டியை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனை தெய்வ திரு சத்யாகராயப்பன் அவர்களின் நினைவாக அவருடைய மகன் விவாகர் அவர்கள் வழங்குகிறார்கள்.